ஹாய் ஹலோ வணக்கம் மை டியர் மூவி ஸ்டார். ஸோ இன்னைக்கு நம்ம மூவி ஸ்டார்ல என்ன ஒரு அப்டேட்ல பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபேன்ஸ் எல்லாம் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. இன்னைக்கு என்னென்ன அப்டேட்ல சொல்ல போறேன்னு. ஸோ என்னென்ன அப்படின்னு சொல்ல போறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் இன்னைக்கு நம்ம மூவி ஸ்டார் சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்களா அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா மறக்காம நம்ம மூவி ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லைக்கான கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் எல்லாம் பண்ணி வச்சுங்க. அப்ப நாங்க எந்த வீடியோ போடுறோம் நீங்க டெய்லி தவறாம பார்த்துக்கிட்டே இருக்க முடியும். ஃபர்ஸ்டா என்ன அப்டேட் பார்க்க போனா, ஸோ தீபாவளி ரேஸ் பாருங்க இந்த வருஷம் பயங்கரமா சூடு பிடிச்சது. ஏன்னா அண்ணாது படம் தீபாவளிக்கு ஆஃபீஸா ரிலீஸ் பண்றதா சொன்னாங்க. அதுக்கடுத்து போனா மாநாடு கலந்துன்னு சொல்லிச்சு. அதுக்கடுத்து வாடியிலா இருக்கட்டும், அதுக்கப்புறம் எனிமி, 4 படம் கிட்டத்தட்ட தமிழ் சினிமால கோலிவுட் படமா படம் ரிலீஸ் ஆக வேண்டியதா இருந்துச்சு. இதுல தீபாவளி ரேஸ்ல இருந்து ஒரு படம் இப்ப விலகிருச்சு. அதாவது ஒரு இன்னொரு படம் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணேன், பட் அந்த படம் ரேஸ்ல இருக்கு. இந்த படம் தான் கல்விச்சு. ஸோ என்ன பண்ணுவேன்னா மாநாடு, ஸோ இந்த படத்துக்கான ரிலீஸ் தீபாவளிக்கு போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. என்ன ஒரு காரணம் ஸோ ஆல்ரெடி நீங்க படத்தோட டீமே மென்ஷன் பண்ணிட்டாங்க. அது அவங்களே ஒரு படம் லெட்டர் எழுதி அதிலே கையெழுத்து போட்டு படம் தீபாவளிக்கு வரலைங்க. அதுக்கான புது தேதியும் அதிலே மென்ஷன் பண்ணிருக்காங்க. அது என்னன்னு நான் சொல்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் விளைவிச்சு அப்படின்னு கேட்டா, இந்த படம் ஆல்ரெடி அண்ணாத்து படமே 800 திரையரங்குல ஆஃபீஸ்ல ரிலீஸ் பண்றாங்களாமா. பெரிய ஸ்கிரீன் எல்லாமே பாத்தீங்கன்னா அண்ணாத்து படமே வரப்ப பாக்குறேன். கண்டிப்பா மாநாடு படம் ஹையஸ்ட் பட்ஜெட் போட்டு எடுத்த ஒரு படம். ஸோ இந்த படத்துக்கு எஸ்டிஆர் சரி எஸ்டிஆர் ஃபேன்ஸும் சரி ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படத்துக்கு ரிலீஸ் டேட் தீபாவளி வரணும். பட் இந்த ஒரு காரணத்தாலே 800 ஸ்கிரீன் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலே 1200 ஸ்கிரீன் தான் இருக்குது. மீது ஒரு 300 ஸ்கிரீன் தான் இருக்கும். அந்த 300 ஸ்கிரீன்ல எனிமி இருக்கு, வாடியில் இருக்கு, மாநாடு இருக்கு. ஸோ இதெல்லாம் ஸ்கிரீன் பண்ணா கூட வசூல் பெருசா பாதிக்குமோன்னு ஒரு காரணத்துக்கோசரம் மாநாடு படம் ஆபீஸ்ல தள்ளி எப்பன்னு அதே நவம்பர் மாசம் 25ஆம் தேதி ஆபீஸ்ல தியேட்டருக்கு ரிலீஸ் பண்றாங்களாமா. இந்த ஒரு விஷயத்தை நீங்க படத்தோட டீம் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. ஸோ என்னதான் கண்டிப்பா தீபாவளி விருந்து மாதிரி இருக்காதுன்ற மாதிரி எஸ்டிஆர் ஃபேன்ஸ்ல வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அதாவது கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு சோகத்தை தான் அவங்களுக்கு கொடுக்குது. இருந்தாங்க கூட உடனடியே எஸ்டிஆர் ஃபேன்ஸை குசிப்படுத்துறதுக்கோசமே நவம்பர் 25ஆம் தேதி நாங்க கண்டிப்பா வந்துருவாங்க. ரொம்ப நாளா தள்ளி போறோம். அதே மாசம் கடைசியில கன்ஃபார்ம் வந்துருவோம். நீங்க யாரு சோகத்துல முழுகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தையும் ஃபேன்ஸ் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா படத்தோட டீமை நம்ம அந்த இடத்துல பாராட்டி ஆகணும். ஸோ நீங்க இதை பத்தி என்ன கண்டிப்பா கீழே மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. செகண்ட் என்ன அப்டேட் பார்க்க போனா, ஸோ நானே வரும் படத்துக்கான ஷூட்டிங் ஃபுல் ப்ராசஸ் போயிட்டு இருக்குது. முழுக்க ஒரே ஷோல நம்ம படத்தை முடிக்க படத்தோட டீம் முழுகி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம யுவன் சங்கர் ராஜா படத்துக்கான மியூசிக் வருஷம் முழுசா இறங்கி இருக்காங்க. இப்ப அந்த படத்துல என்ன ஒரு அப்டேட் ஆபீஸ்ல வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, படத்துக்கான ஸ்பெஷல் போஸ்டர் ஆபீஸ்ல ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஜீப்ல நம்ம தனுஷனை போற மாதிரி அப்படியே ஃபுல்லா கவர் பண்ணி இருக்க மாதிரி போஸ்ட் ஆபீஸ்ல ரிலீஸ் பண்ணிருக்காங்க. உண்மையான பயங்கர லுக்கா இருக்கு. இந்த படத்துல தனுஷனா டியூல் ரோல் பிளே பண்ணிருக்காரு. பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. அதுல ஒரு ரோல் வில்லத்தனமும் ஹீரோஸும் கிளந்த மாதிரி இருக்குமாமா. இன்னொரு ரோல் முழுக்க நல்லவனா இருக்கிற மாதிரியான ஒரு ரோலா இருக்குன்ற மாதிரி பிளே பண்ணிருக்காங்களாமா. அது மட்டும் இல்லாம செல்வராமன் பண்ணாவே அந்த நடிப்புக்கான ஒரு ஸ்கோப் ரொம்ப அதிகமா இருக்கும். கடைப்பிடி தானே ஒவ்வொரு பேரிலுமே என்ன சொல்லியிருக்காருன்னா, கண்டிப்பா தனுஷுக்கு இந்த ஒரு நடிப்புக்கு மிகப்பெரிய ஒரு தீனியா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். செல்வராமன் டைரக்ஷன்ல நம்ம தனுஷ் நடிக்கிறாரு, யுவன் சங்கர் ராஜா மியூசிக் போறாரு, நம்ம கடைப்பிடி தயாரிக்கிறாரு. கிட்டத்தட்ட 10 வருஷம் கழிச்சு இந்த காம்போஸ்ட் ஆனால இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் கண்டிப்பா வேற லெவல் எங்கேயே எகிரிட்டு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். படத்துக்கான அடுத்தடுத்த அப்டேட்லாம் என்னென்ன விட்றாங்க கண்டிப்பா நான் நம்ம மூவி ஸ்டார் அப்டேட் பண்றேன். ஸோ நீங்க இந்த ஸ்பெஷல் போஸ்ட் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு வச்சுன்னா கண்டிப்பா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டான வீடியோ நீங்க டெய்லி தெரிஞ்சுக்கணும். நீங்க மறக்காம மூவி ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணிச்சுங்க.